நம்ம அக்கம் பக்கம்ல இன்னைக்கு எந்த பக்கம் வந்திருக்கோனா ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള എന്റെ ചീഫ് മിനിസ്റ്റർ E.K. നായർ എന്റെ നടനം കഥകളി இது பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஆளுன்னு நல்லா பஞ்சு மெத்த இருக்கு. பிரேக் இல்லையா? நான் கூட நடந்து வரும்போது எனக்கு ஒரு ஆசை இழுத்துச்சு. சூப்பரா இருக்குல்ல. அப்படி போர் அடிச்சதுன்னா இங்க பாருங்க டிவி இருக்கு. சென்னையில இருந்து வராங்க டைரக்ட் ஆலப்பி எக்ஸ்பிரஸ் இருக்கு. அப்படியே இயற்கையான காத்து வீசிட்டு இருக்கு. சார் இப்போ நான் இங்க வரணும் அப்படின்னா எப்படி புக் பண்ணணும்? இப்போ ஒரு ஃபேமிலியா வரணும் உங்களுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணுமா? இது வந்து 4.8 ஸ்டார் ரேட்டிங் நம்ம மெயின்டைன் பண்றோம்னு சொன்னா கஸ்டமர்ஸ்க்கு நல்ல சர்வீஸ் கொடுத்ததுனால அவங்க நம்ம சப்மிட் பண்ணிருக்கூடியதான். கேரளால ஆலப்பில இருக்க போர்டர்ஸ் தான் வந்திருக்கான்.